யானிங் அதாவது கொட்டாவின்னு சொல்கிறோமில்ல, யானிங் எதனால் வருதுன்னு பார்க்கலாங்க. யானிங் வர்றது மூலமாக நமக்கு பிரெயினுடைய டெம்பரேச்சர் கூல் டவுன் ஆகுது. பிளட் ஃப்ளோ வந்துட்டு அதிகமாகி பிரெயினுடைய டெம்பரேச்சர் கூல் டவுன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இது இண்டிகேஷன் ஆஃப் போர்டம், அதாவது போர் அடிக்கும்போது இல்லைன்னா தூக்கம் வரும்போது அது இன்வாலண்ட்ரியாக, நம்ம எதுவும் பண்ணுறது கிடையாது, இன்வாலண்ட்ரியாக நமக்கு யானிங் வரும். இதை ஹியூமன்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் அனிமல்ஸ்லேயும் யானிங் காமனான விஷயம். அதே மாதிரி யானிங் அப்படிங்கிறது ஒரு சோஷியல் பிஹேவியர் அப்படிங்கிறாங்க. அதாவது நமக்கு வர்றது பார்த்துட்டு மற்றவங்களுக்கு வரக்கூடும், இல்லை மற்றவங்க யானிங் பண்ணும்போது நமக்கும் வரக்கூடும். இது நேச்சுரலான ஒரு பிஹேவியர் அப்படிங்கிறத ரீசர்ச் ஸ்டடீஸ் சொல்லுது.